இன்னும் கிளம்பலையா நீ? அம்மாவோட காஃபிக்காக வெயிட்டிங். மா கூப்பிட்டியா? ஏ காயத்ரி, நேத்து நைட்டு பாலை சூடு பண்ணி வைக்க சொன்ன, நீ வச்சியா? அச்சோ சாரிம்மா. பக்கத்து வீட்ல மீனாக்கா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு திடீர்னு காய்ச்சல் வந்துருச்சு. அவங்களுக்கு போய் இன்ஜெக்ஷன் போட்டுட்டு அப்படியே வந்து ஞாபக மருதியில தூங்கிட்டம்மா. ஏன் என்னாச்சு? என்ன ஆச்சா? பால் கெட்டு போயிருச்சு பாரு. அச்சோ, நம்ம இருக்கிற நிலைமையில கொஞ்சம் கவனமா இருக்க கூடாதா? இதுக்கு தான் நான் சொல்றது, இந்த வீட்ல எந்த பொறுப்பான வேலையா இருந்தாலும் அதை என்கிட்ட கொடுங்கன்னு. அக்கா தான் எல்லாத்தையும் ரொம்ப பொறுப்பா பண்ணுவான்னு தலையில தூக்கி வச்சு அப்பாவும் நீயும் கொண்டாடினீங்கல்ல, அதான் அவ இப்படி பண்ணிருக்கா. இதுவே நான் மட்டும் இத பண்ணிருந்தேன்னா இவ்ளோ பொறுமையாவா என்கிட்ட பேச இருந்திருப்பீங்க? அம்மா வாயாடி, கூட கூட பேசாம ஒழுங்கா கிளம்புற வழிய பாரு. நான் என் வேலையை பார்த்துட்டு கிளம்பிட்டு தான் இருக்கேன். இப்ப வரைக்கும் நீங்க தான் காஃபி போட்டு கொடுக்காம உங்க வேலையில ஓபி அடிக்கிறீங்க. லட்சுமி, அங்க என்ன சத்தம்? இங்க பாரு, அப்பா கூப்பிடுறாரு, இதோ வரேன். எதுக்கு பிள்ளைங்க கிட்ட சத்தம் போட்டுட்டு இருக்க? நான் போய் பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்துடுறேன். எங்க முதல்ல கையில காசு இருக்கா? இன்னைக்கு ஒரு நாள் காஃபி குடிக்கலன்னா என்ன ஆயிட போகுது? முதல்ல எல்லாரும் போற இடத்துக்கு போயிட்டு வாங்க. வீட்டுக்கு வந்த உடனே சாயங்காலம் பொறுமையா எல்லாருக்கும் நல்ல ஃபில்டர் காஃபி போட்டு தரேன், சரியா? அப்பா சொல்லுமா. நானும் ஒரு வாரமா உன்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன் காலேஜுக்கு ஃபீஸ் கட்டணும்னு. ஏற்கனவே லேட் ஆயிடுச்சுப்பா. ஃபீஸ் கட்டினாதான் எக்ஸாம் எழுதுறதுக்கு ஹால் டிக்கெட் கொடுப்பாங்க. ப்ளீஸ் பா, இன்னைக்கு ஏதாவது ரீசன் சொல்லி இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. என்னோட கிளாஸ்ல எல்லாரும் ஃபீஸ் கட்டிட்டாங்க தெரியுமா? நான் ஒருத்தி மட்டும்தான் இன்னும் கட்டாம இருக்கேன். என் தங்கல்ல, இன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் எப்படியாவது சமாளிச்சிடுறா. இத பாரு, அப்பா சாயங்காலம் நீ திரும்பி வரும்போது எப்படியாவது ரெடி பண்ணி வச்சிடறேன். நாளைக்கு காலையில போய் நீ ஃபீஸ் கட்டிடு. அப்பா ப்ராமிஸா ஏமாத்த மாட்டீங்கல்ல? ஏமாத்த மாட்டேமா, பணத்தோட தான் வருவேன். நீ நாளை காலையில கட்டிடலாம். சரிப்பா, சரிம்மா, நான் கிளம்புறேன். பாய்க்கா.